ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிப்டி ஃபிஷிங். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாலா வந்து கிளிமீன் எய்ம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கரெக்டாக எய்ம் பண்ணி வீசியிருக்காப்புல. ஏன்னா அந்த கரெக்டாக அந்த பாறை மாதிரி இருக்குல்ல, விழுந்த இடத்த பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கிட்ட தான் மீன் நிறையா நிற்கிது. இப்போ வீசி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து மீன் எடுத்துருச்சு. செமங்க மீன் எடுத்துருச்சுங்க கரெக்டாக. ஸோ ஃபைட்டு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். அது வேகமாக அந்த சைடில் வந்து, ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கிளிமீனை பொறுத்தளவு எப்படின்னா வேகமாக வந்து பாறைக்குள்ள தான் ஓட பார்க்கும். அப்போ நம்ம வந்து கிளிமீனை பொறுத்தளவு பிடிச்சிருச்சு அப்படின்னா பாறைக்குள்ளே போகாத அளவுக்கு டக்குன்னு நம்ம வெட்டி ஏற்றி கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம கைக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கிளிமீன் உண்மையிலே கைக்கு கிடைக்காது. கிளிமீன் கலவா ரெண்டுமே அதே மாதிரி தான். ஏன்னா பாறைகளுக்குள்ளே வாழ்கிறனால வேகமாக ஓடி போய் பாறைக்குள்ளே உட்காந்துரும். நம்ம என்ன தான் இழுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு அந்து தான் போமே தவிர மீன் கைக்கு வராதுங்க. ஏன் வந்து இப்போ மீனை வந்து தூக்காமல் இருக்கா அப்படின்னா, மீன் வந்து ஒரு 1/2 கிலோவுக்கு மேலே சைஸ் இருக்கும். நம்ம வந்து நரம்பு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா, கிளி மீனுக்கு வந்து சின்ன தூண்டி, சின்ன நரம்பு தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா, அதோட வாய்ப்பகுதி வந்து ரொம்ப குட்டியா இருக்கும். கிளி மாரியே இருக்கும். அது உங்களுக்கு வீடியோலயே நான் காட்டுறேன் பாருங்க. அப்ப அப்படிங்கிற பட்சத்தில வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வேகமா வந்து தூக்கணும்னு நெனச்சோம்னா, அது கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும் இப்ப. அத கொஞ்சம் அசர வச்சு தூக்குனா மட்டும் தான் நமக்கு வந்து மீன் கைக்கு வரும். நம்ம வேகமா தூக்குனோம் அப்படின்னா, அந்த மீன வந்து 2 டைம் அதோட வெயிட்டுக்கு வந்து இந்த மாரி ஷேக் ஆச்சு அப்படின்னா, மீன் வந்து அதாவது தூண்டில் வந்து அந்து கீழ வந்துரும். ஸோ நரம்பு வந்து ரொம்ப சின்ன நரம்புனால தான் அந்த பிரச்சனை. அதேமாரி கிளிமீனுக்கு நம்ம பெரிய நரம்பு வச்சாலுமே மீன் வந்து தைரியமா எடுக்காது இரைய. அதனால தான் கிளிமீனுக்கு வந்து சின்ன நரம்பு, சின்ன தூண்டில் வந்து மோஸ்ட்லி வச்சு பிடிப்பாங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து மீன் வந்து அசர ஆரம்பிச்சுருச்சு. அசர்றதுன்னா என்னன்னா, இந்த மாரி துள்ளாம இருக்கிறது தான். ஏன்னா அதிகமா துள்ளுச்சு அப்படின்னா வெயிட் தாங்காது. மீன் அந்து விழுந்துரும். அப்ப அதோட இது பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம தூக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கங்க பாவன் பாலம். வாய்ப்பே இல்லங்க. இங்கேருந்து மீன் பிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா மத்த களத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதோட உயரம் கம்மியா இருக்கும். நம்ம பாமன்ல அப்டேட் பண்ற வீடியோஸ் மட்டும் தான் வந்து இவ்வளோ ஹைட்ல இருந்து ஃபிஷிங் பண்ற வீடியோஸ் ரெகுலரா நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இங்க பாருங்கங்க. மீன் வருதுங்க. செமங்க. சான்ஸே இல்ல. இந்த டைம்லலாம் நெறைய பேருக்கு மீன் விழுந்திருக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும். வேற வழியே இல்ல. இங்க பாருங்க. செம்ம மீனுங்க. எப்படியும் 1/2 கிலோவுக்கு மேல இருக்கும். நம்ம பாலா போஸ பார்த்தீங்களா? வீடியோ கூட வந்து இமேஜ் மாரி போஸ் குடுத்துருக்காப்புல. அப்படியே உறைஞ்சு நின்றுருக்காப்புல. பாலா சூப்பர் பாலா, சூப்பர் பாலா. சான்ஸே இல்ல. இங்க பாருங்க மீன் வந்து கரெக்ட்டா வெட்டு ஏறி இருக்குங்க. இல்லன்னா இந்த மீன் வந்து கண்டிப்பா கைக்கு வந்திருக்காது. செம வெட்டு. உங்களுக்கு பக்கத்துல வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ உண்மையிலேயே இதுவரைக்கும் கிளி மீன வந்து இவ்வளோ க்ளோஸரா நீங்க பார்த்துருக்க வாய்ப்பில்ல இந்த வீடியோலயும். ஸோ அதனால இந்த டைம் ஒரு ஃப்ரெஷ் லுக் இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக வந்து ரொம்ப க்ளோஸர்ல கொண்டு போய் மீன காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து நல்லா வந்திருக்கு அப்படின்னா, கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு தாங்க கிளி மீன் சொல்றேன். அந்த வாய் பாருங்களேன். கிளிக்குள்ள வாய் மாரியே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இத கிளி மீன் சொல்றாங்க. கலருமே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். தூண்டில் மீனுக்கு வந்து இதனால தாங்க ரேட் அதிகம். ஏன்னா, மத்த நம்ம போட்ல வர மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஐஸ்ல வச்சு 2 நாள், 3 நாள், 1 வாரம் அந்த மாரி தான் நம்ம கைகளுக்கு கிடைக்கும். தூண்டில் மீன் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிறனால அது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதனால தான் ரேட் அதிகம். இதுவரைக்கும் பெப்பி ஃபிஷிங் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ.